எனக்கு உடம்பு ஒரு சரியில்லை, கால் எடுத்து வைக்க முடியல. எனக்கு நைட்டு கூட எடுத்து காலையில் இப்போ நாங்கள் 3 மணிக்கு எடுத்து ஜெபம் பண்ணுவோம். என்னால் எழுந்திரிக்க முடியல சார். இப்போ ஐயாட்ட ஜெபம் பண்ணிட்டேன் சார்ப்பா. எனக்கு போதுமான சௌதப்பட்டு கால் முட்டி என்னால் அப்படி உட்காந்து கூட ஜெபத்தை கேட்க முடியல, அப்படி இருந்துச்சு எனக்கு. இப்போ ஜெபம் பண்ணி விட்டாங்க. எனக்கு இந்த மூச்சு திணறல் வரும், அதுக்காக ஜெபம் பண்ணுங்க ஐயான்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்க. முட்டிக்காக எனக்கு ஜெபம் பண்ணாங்க. இப்போ ஏசப்பா எனக்கு கால் வலி, இப்போ முட்டிலாம் இப்போ இல்லை, அந்த மூச்சு திணறும் இல்லை. எனக்கு என்ன செய்ய முடியாது உங்களால் முன்னாடி. இப்ப மூச்சு இந்த வீட்டு காட்டுங்க, மக்கள் வீட்டு காட்டுங்க. சரி, முட்டியில் என்ன செய்ய முடியாது? உட்கார முடியுமா? இப்ப உட்காந்து கட்ட முடியுமா? முட்டி போட உட்காந்து கட்ட முடியுமா? ஏந்திரிங்க. வழி இல்லையா? உங்களை யார் சுத்தமானது? கரங்களை தட்டி ஆளுங்க.